வணக்கம், நான் உங்கள் அபிமான யோகாம்பால் சுந்தர். அட் லாஸ்ட் நாங்கள் முன்னாடி கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு ட்ரையல் வீடியோ தான். ட்ரையல் வீடியோலேயே நீங்கள் நிறைய பேர் உங்கள் மூஞ்சி தெரியல, நீங்கள் வழக்கம் போல் சிரிச்சுட்டே பேசாததுனால எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படிலாம் எல்லோரும் சொன்னேன். அது ட்ரையல் வீடியோ தான், ப்ளீஸ் அதை தப்பாக நினச்சிக்காதீங்க. வழக்கம் போலவே இனிமேல் வீடியோஸ் வரும் உங்களுக்கு. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, பூண்டு சட்னி அண்ட் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு ஊத்தப்பம், இது ரெண்டும் தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ முதல்ல பூண்டு சட்னிக்கு வேணுங்கிறதுலாம் நம்ம ரெடி பண்ணலாம். உங்களுக்கு பூண்டு பிடிக்காதே, நீங்கள் எப்படி சட்னி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறேன் இல்லையா? எனக்கு பிடிக்கலைன்னா என்ன, உங்களுக்கெலாம் பிடிக்கும். முறவர் என்னோடய குழந்தையெல்லாம் சாப்பிடுவா, அதுக்கோசரம் நான் இதை பண்ணுவேன். ஸோ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க பூண்டு சட்னிக்கு மட்டும். ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் ஒரு 20-25 பல்லுக்கிட்ட பூண்டு எடுத்திருக்கேன். ஜஸ்ட் அது நிச்சயமாக பூண்டுங்கிறது ஒரு நல்ல மெடிசினல் வேல்யூ இருக்கக்கூடிய ஒன்று தான். எனக்கு அதோடய வாசனை பிடிக்காதுங்கிறதுக்கோசரம் நான் சாப்பிட்றதில்ல. கண்டிப்பாக வாசனை பிடிச்சவாலாம் எடுத்துக்கோங்க. அதுவும் இந்த சட்னி பண்ணி வச்சோன்னா நிச்சயமாக ஒரு 2 நாள் 3 நாளைக்கிட்ட ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சுட வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இது கொஞ்சம் கலர் மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஒரு 10 சாம்பார் வெங்காயமும் இது பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கோங்க. நான் இப்போ ஒரு 6 மிளகா கிட்ட போடுறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, இதை நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியும் இதில் ஆட் பண்ணுறேன். சட்னிக்கு தேவையான உப்பு, உங்களுக்கே தெரியும் பூண்டெல்லாம் நல்ல கலர் மாதிரி இருக்குது பாருங்கள், ப்ரௌனாக வதங்கி. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆறுனப்புறம் அரைச்சின்னு வந்துடலாம். அடுப்பு அனுப்பிச்சிடுறேன். ஸோ இது நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. நம்ம இப்போ இதை என்ன பண்ணணுன்னா, திருப்பி எகெயின் எண்ணெயை விட்டு கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் தாளித்து வதக்கணும். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 6 ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது தான் உடம்புக்கு. அது எதுக்கு இவ்வளோ யூஸ் பண்ணோம்னு யோசிக்காதீங்க, ரொம்ப நல்லது தான் அது. ஒரு 1/2 ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன்.
ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போடுறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, அடுப்பு சின்னதாக வச்சுட்டு இந்த அரைச்ச விழுதை இதில் போட்டுடலாம். இது எதுக்குன்னா நம்ம பச்சையாக புளி வச்சு அரைச்சிருக்கோம் இல்லையா, பச்சை புளி சில பேருக்கு உடம்புக்கு ஆகாது. அதனால் இந்த மாதிரி எண்ணெயில் விட்டு நல்லா வதக்கிட்டோன்னா இந்த பச்சை புளியோட இதெல்லாமும் போயிடும். இப்போ ரெடி ஆகிடுது இந்த சட்னி. நம்ம நெக்ஸ்ட்டு ஊத்தப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை இறக்கி வச்சுக்கிறேன். இந்த தோசை மாவு அளவு என்னன்னு கேட்டேன்னா 3 புழுங்கரிசி 1 பச்சரிசி. ஸோ 4 கப் அரிசி போட்டு ஒரே 1 கப் உளுந்து போட்டு 1 ஸ்பூன் வெந்தயம் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். ஃபர்மெண்ட் ஆகிருக்கு. ஸோ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். 3 கப் புழுங்கரிசி 1 கப் பச்சரிசி 1 கப் உளுந்து. ஸோ 4:1. ஒரே 1 ஸ்பூன் வெந்தயம் திணி போட்டு நல்ல வெண்ணெய் மாதிரி அரைச்சிட்டு ஃபர்மெண்ட் ஆக விட்டுருங்கோ. அதில் வந்து இப்போ வெங்காயம் போடலாம். ஸோ மாவு ரெடி. கல் நல்லா காயட்டும். ஃபியூ ட்ராப்ஸ் எண்ணெய் விட்டுருக்கேன். பழைய நாள்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இலுப்பச்சட்டியில் வந்து குண்டு குண்டாக விட்டுட்டு அதை ஊத்தப்பம் சொல்லி இது பண்ணுவாள். இப்போல்லாம் நம்ம வந்து அதில் வெங்காயம் எல்லாம் போட மாட்டா. ஸோ நம்ம இப்போ வந்து கல்லுலேயே அதை வாக்குறோம் கனமாக. அதில் நம்ம வெங்காயம், கேரட்டு இதெல்லாம் நம்மளுடைய சௌகரியம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணிக்கிறோம். இப்போ கல் காஞ்சிடுத்து. இதில் வந்து கொஞ்சம் கேரட், மெல்லிசா திருகின கேரட் இதெல்லாம் பண்ணேன்னா கொஞ்சம் ஹெல்த்துக்கும் நல்லது. குழந்தைகளுக்கும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் அவளும் சாப்பிடுவாள். இது என்னென்னு கேட்டேன்னா நம்ம வீட்டில் பண்ணின தோசை மிளகா அப்படி முன்னாடியே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். அடுப்பை சின்னதாக வச்சுக்கலாம். உங்களுக்கு மேலே ஃபுல்லாக மாவாக இப்போ இதெல்லாம் மாவாக தெரியறது. மாவாக இல்லாமல் ஃபுல்லாக ஆயிடுத்துன்னு தெரிஞ்சப்புறமா நம்ம திருப்பலாம். திருப்பி போட்டப்புறமா இந்த சைடு வந்து கொஞ்ச நாழி அப்படியே வேக விடுங்க. அடுப்பில் சின்னதாக வச்சு, ஏன்னா வெங்காயம் பச்சையாக போட்டிருக்கோம், தக்காளி போட்டிருக்கோம், கேரட் போட்டிருக்கோம். எல்லாம் வேகிற வரைக்கும் இந்த பக்கம் அப்படியே இருக்கட்டும் கொஞ்ச நாள்.
ஸோ இந்த பூண்டு சட்னி ஊத்தப்பம் உங்கள் எல்லாருக்கும் புதுசு இல்லை, நான் ஒன்றும் புதுசாகவும் சொல்லித்தரல. ஸோ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்க. உங்களோட ஃபீட்பேக்கோசரம் நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். நன்றி, வணக்கம்.